ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மகாலட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன். நம்மளோட இந்த ரெனோவேஷன் ப்ராஜெக்ட்டில் ஸ்டேர்கேஸ் அமைப்பு பார்த்திங்கன்னா எம்எஸ் ஸ்டீல் பயன்படுத்தி புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக எக்ஸிஸ்டிங் ரூஃபை பிரேக்கர் பயன்படுத்தி வைப்ரேஷனில் டேமேஜ் பண்ணி எடுக்காமல் இந்த மாதிரி கட்டிங் மிஷின் பயன்படுத்தி கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோங்க. ரூஃப் ஸ்லாப் கட் பண்ணி கொடுக்குற டீமோட கான்டாக்ட் நம்பர் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இவங்களோட சர்வீஸ் பார்த்திங்கன்னா திருச்சி, துறையூர், முசிறி, குளித்தலை, நாமக்கல் இந்த ஏரியாலெலாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.